ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வால் கிளாக் பத்தி தான் பார்க்க வால் கிளாக்ல அப்படி என்ன இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். வால் கிளாக் எப்படி ஃபங்ஷன் ஆகுது அப்படின்றத நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இப்போ வால் கிளாக் எடுத்துக்கிட்டோம். அது ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மெக்கானிசம் பாக்ஸோட கவர் இருக்குது. அப்புறம் நமக்கு அதில் இருக்கிற பேட்டரி தெரியுது. 3 ஹோல்ஸ் இருக்குது. அந்த 3 ஹோல்ஸில் இருக்கிற ஸ்க்ரூவை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணலாம். இப்போ நம்ம மெக்கானிசம் கவரை ஓப்பன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிற கிளாஸோட சப்போர்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணலாம். அதுக்கு 4 பக்கமும் ஒரு 4 ஸ்க்ரூ தெரியுது ஒவ்வொரு கார்னர்லேயும். அப்போது நம்ம அந்த 4 ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நாலு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிட்டோம். கிளாஸோட 4 சப்போர்ட்டும் பார்த்திங்கன்னா தனியாக வந்துருச்சு. அதை நம்ம உரமாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பேட்டரியும் ரிமூவ் பண்ணிடலாம். பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதில் இருக்க முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நொடி முள்ளை நம்ம இப்போ ரிமூவ் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா நொடி முள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நொடி முள்ளை நம்ம இப்போ கீழே வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு நிமிஷம் முள் இருக்குது. அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இது நிமிஷம் முள். இதையும் நம்ம கீழே வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நேரமுள் இருக்குது. நேரமுள்ளையும் நம்ம எடுத்தாச்சு. இதையும் நம்ம கீழே வச்சிடலாம். கீழே வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேக் சைடு மெக்கானிசத்தை நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் சென்டரில் ஒரு ஸ்க்ரூ தெரியுது. அந்த ஸ்க்ரூவை நம்ம ரிமூவ் பண்ணணும். வாங்க நம்ம ரிமூவ் பண்ணலாம். ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு மெக்கானிசத்தை கையில் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மெக்கானிசம் பேக் கவர் ஓப்பன் பண்ண போகிறோம். அங்கே ஓப்பன் பண்ணலாம். வாவ்! வெற்றிகரமாக நம்ம மெக்கானிசத்தை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மெக்கானிசத்தில் அந்த மோட்ரு, குட்டி மோட்ரு இதெல்லாம் நமக்கு தெரியுது. வாங்க இப்போ ஒவ்வொன்றா நம்ம எடுத்து வெளியே வைக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நொடிமுள்ளோட கியர் அது. அடுத்து இந்த கியர் பார்த்திங்கன்னா நொடி முள்ளிலிருந்து சின்ன முள்ளுக்கும் பெரிய முள்ளுக்கும் போகிற கனெக்ஷன் கியர் இது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம மோட்டர்லேருந்து வர கியர் இது. ஓகே, இப்போ அந்த செட்டு எடுக்கலாம், வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்தோம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சின்ன சின்ன காம்போனன்ட்ஸ்லாம் நமக்கு தெரியுது. இதுதான் நம்ம கிளாக் ரன் பண்ணுறதுக்கான காம்போனன்ட்ஸ். இதுதான் மெயின். இதுதான் ஓகே. இதுதான் நமக்கு ரொட்டேட் ஆகி நமக்கு கிளாக்கை ரன் பண்ண வைக்கிது. இதில் காயில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு கெப்பாசிட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 3 கியர் இருக்குது. அதையும் நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இது பெரிய முள்ளுக்கான கியரு. அடுத்து இந்த கியர் சின்ன முள்ளையும் பெரிய முள்ளையும் கனெக்ட் பண்ணுற கியரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கியர் தான் டைம் சேஞ்ச் பண்ணுற கியரோட இது ஜாயிண்ட் ஆகுது. டைம் சேஞ்ச் பண்ணணுன்னா இந்த கியர் தான் யூஸ் ஆகும். சின்ன முள்ளோட கியரையும் வெளியே எடுத்து வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா பாசிட்டிவ், நெகட்டிவ். இது நமக்கு பேட்டரியிலேருந்து வர சப்ளையை நமக்கு நம்ம இந்த காம்போனன்ட் கொடுக்குறதுக்கு இந்த ஸ்டீலு.
இப்போ நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து ரீஅரேஞ்ச் பண்ண போறோம். வாங்க நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ரொட்டேட்டிங் மேக்னெட்டை வச்சு எப்படி வந்து ரொட்டேட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது இது ரொட்டேட்டிங் மேக்னெட் வந்து நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ இது வந்து நம்ம பேட்ரி போட்டுட்டு நம்ம எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பேட்ரி வந்து போட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நொடிமுள் சுற்றுற மாதிரி விட்டு விட்டு சுற்றுது பாருங்கள். உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். மைன்யூட்டாக சுற்றுறது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற கியர்ஸையும் நம்ம வந்து போடலாம். மீதி இருக்க கீர்ஸை வந்து நம்ம போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பேட்ரி போட்டுட்டு அந்த கீர்ஸ்லாம் சேர்ந்து எப்படி சுற்றுது அப்படின்றத இப்போ நம்ம லைவாக பார்க்க போகிறோம். பேட்ரி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மேலே இருக்க கீர்ஸ் சுற்றுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். எப்படி வாட்சில் சுற்றுற மாதிரி விட்டு விட்டு சுற்றுது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பேக் டோர் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பேக் டோர் க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 3 முள்ளையும் கனெக்ட் பண்ணிவிட்டு பேட்ரி போட்டு நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம். நம்ம பேட்ரி போட்டாச்சு. பேட்ரி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நொடிமுள் வந்து ரொட்டேட் ஆகுது. இப்போ நம்ம வந்து வாட்சில் வச்சு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வாட்சில் வச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலி அந்த நம்ம மெக்கானிசம் வந்து பேக் சைடு இருக்கும். உங்களுக்கு முள்ளெல்லாம் வெளியே தான் இருக்கும். இப்போ நம்ம பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு முள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரீஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு. வாங்க நம்ம வாலில் மாட்டிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்யூ.